ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மித்ரன் பிளாசம்ஸ். நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பருப்பொடி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1/2 கப் துவரம் பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாதி வறுபட்ட உடனே ஒரு 10-12 காஞ்ச மிளகா, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பெருங்காயம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஆறின உடனே அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா டேஸ்டான ஹெல்த்தியான பருப்பு பொடி ரெடி ஆகிடும். இந்த சாதம் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.